பாலம் எதுக்காக கட்டப்பட்டதுன்னா அந்த சைடு உடையாத்தது பாருங்க இன்னும் வச்சு ஒரு கரைக்கும் சின்ன வயசில் வரும் கிரிஞ்சு பண்ண வரேன். என்னன்னா வீடியோ முழுசா பாருங்க. மாத்தூர் தொட்டி பாலம், தொட்டி பாலம் கூட்டமாக இருக்கும். இண்டிபெண்டன்ஸ் டே எனக்கு என்னன்னா இண்டிபெண்டன்ஸ் டே தண்ணி இல்லைனாலும் கூட்டம் அதிகமாக இருக்கும். முன்னாடி பண்ணுங்க. வீடியோ எல்லோரும் முழுசாக பாருங்கள். சேனலுக்கு புதுசாக யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா கமெண்டில் என்ன ரீசன் மட்டும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வாங்க போகலாம். டிக்கெட் கவுண்டரில் நின்றுட்டுருக்கோம். டிக்கெட் கவுண்டர் பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்குது. அனீசனை போய் க்யூவில் நின்றுட்டுருக்கான். என்ட்ரன்ஸ் டிக்கெட் 5 ரூபா, கேமரா 25, பார்க்கிங் 5. கரெக்ட் தான், 15 40 ரூபா. ஹலோ மக்களே, நாங்கள் அவங்க ட்வின் டிரைவன்ஸ். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மாத்தூர் தொட்டி பாலத்துக்கு. மாத்தூர் தொட்டி பாலத்துக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல க்ரௌட் இருக்குது, ஆனால் தண்ணி தான் இல்லை. அதனால் தொட்டி பாலத்தை போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் ஒரு சுட்டு காமராஜா தண்ணி போக கட்டுனது இப்போ குப்பை யூஸ் ஆகிட்டு இருக்கு. அன்னைக்கு கேமரா எவ்வளோ தள்ளி விடணுமோ. ஓகே காய்ஸ், பாருங்க எவ்வளோ அருமையான ஒரு வியூ. மக்களை பாருங்க எவ்வளோ வேற அருமையான வியூ. அந்த பக்கம் ஃபுல்லாக மலை, கீழே பார்த்தீங்கன்னா ஆறு. ஐயோ ஆறு இங்கேன்னு தெரியாது போல இருக்குது. சரி பக்கத்தில் போய் காமிச்சு தரேன். என்ன சொன்னால் ஒரு பைனாப்பிள் வாங்கி ஒத்தி சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்படி இல்லை, கொடுக்கலான்னு இருக்கு. 50 ரூபா பார்த்தா கொடுக்க மாட்டேன்னு தோணுது. இதே வாங்கிட்டேன்ல. தண்ணி இல்லை. தண்ணி வரும் அங்கே போயிடும். இல்லை மாத்தூர் தொட்டி பாலத்தில் தண்ணி இல்லை. ஆனால் மக்கள் தொகை சரியான கூட்டமாக இருக்குது. அங்கே பார்த்தா ட்ரெயின் மாதிரி போயிட்டு இருக்குன்னு அர்த்தம் வேற. வேற நல்லா இருக்குது. கீழே ஆற்றுல நிறைய தண்ணி கிடக்கு. சூப்பராக இருக்குது. சரியான கூட்டம். ஃப்ரண்டில் டிக்கெட் கவுண்டர்லேயே பார்த்துருப்பீங்க, பயங்கர கூட்டம். சரியான ஹைட்டாக இருக்குது கீழே. மொத்தம் எத்தனை ஆடியன்ஸ்ண்ணா தெரியல. கீழே போய் கீழே அந்த வியூவை காட்டலாம். கீழே போயிட்டு எங்கேயா ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அந்த போர்டில் நாங்கள் படித்தவங்களுக்கு எத்தனை அடிக்கலாம் சொல்லியும் மொத்தம் தெளிவாக காமராஜர் கட்டினாருன்னு மட்டும் தெரியும். எத்தனை அடின்னு என்ன தெரியாது. இந்த மாத்தூர் தொட்டி பாலம் முதல்ல எனக்கு சரியான ஸ்பெஷலு. ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வாழ்க்கையில் நான் நினைவு தெரிஞ்சதில் ஃபஸ்ட்டு விசிட் பண்ண ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இந்த மாத்தூர் தொட்டி பாலம் தான். ஸ்கூல் படிக்கும்போது ஒரு 3rd படிக்கும்போது என்னை இங்கே கூப்பிட்டு வந்தாங்க ஸ்கூல்லேருந்து. அப்போது இதில் இந்த கெட்டெல்லாம் கிடையாது, இங்கே கம்பி தான் வச்சுருந்தாங்க. அப்போ கஷ்டப்பட்டு நான் சைடில் பிடிச்சி ஒரு டைப்பாக வந்து சேர்ந்தோம். அப்போ செம்ம பயமாக இருந்துச்சு, ஆனால் இப்போ செம்ம ஜாலியாக இருக்குது. பைனாப்பிள் சாப்பிட்றோம், கொஞ்சம் கேப் எடுத்துக்கிறேன். சீதா வியூ மக்களே வித் பைனாப்பிள். இங்கே கரெக்டாக சொல்லணும்னா பைனாப்பிள் செம்ம சீப்பு, நிறைய கிடைக்கும், நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அங்கே முன்னாடி நான் வந்தப்போ பார்த்தப்போ அங்கே அந்த மேலே அந்த அதோ தெரியலாம் காலிவிடம், அந்த இடத்துல ஃபுல்லாகவே பைனாப்பிள் தான் வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரப்பர் வந்துருச்சு. இருந்தாலும் பைனாப்பிளுக்கு பஞ்சம் இல்லை, கிடைக்குது அங்கேயா. பாருங்கள் மக்களே வியூவை. யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமலேயும் வீடியோ எடுக்கணும், ஆனால் வீடியோவும் எடுக்கணும். எப்படி என்ன அடிக்காது. இந்த மாதிரி ரிஸ்க்கான இதெல்லாம் பண்ணாதீங்க. பாரு வேறு ஏதாவது அவசியம் இருக்கா? இது தேவையில்லாம் ரிஸ்க் எடுக்காங்கன்னா தெரியல. ஓ இங்கே நிறைய இருக்காங்க அந்த மாதிரி வாழை வயசு. இந்த சேனலில் இருக்க இந்த விளிம்பில் தான் ஒரு ஆள் கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு இது பண்ணுறதுக்காக சைக்கிளை ஓட்டிட்டு அப்படியே தலையில் ஒரு மூட்டை அரிசியாக ஏதோ ஒரு சாதனத்தை வச்சு அந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் போயிருக்காரு. அது எப்போ சின்ன வயசுலேயே நான் கேள்விப்பட்டிருக்கேன், எந்த வருஷத்துல என்னலாம் தெரியல, ஆனால் அப்படி ட்ரை பண்ணியிருக்காரு. அத்தவரை போயிருக்காரு. இதுதான் அந்த விளிம்பு.
கிட்டத்தட்ட முடிய போகுது. பாதி தூரம் வந்தாச்சு. இந்த பாலம் எதுக்காக கட்டப்பட்டதுன்னா அந்த சைடு வாழ்கிற மக்களுக்கு தண்ணி பஞ்சம் இருந்தப்போ இந்த சைடில் நல்லா தண்ணி இருந்தது. இங்கேருந்து அங்கே தண்ணி கொண்டு போகிறதுக்காக காமராஜர் பீரியடில் கட்டப்பட்ட பாலம். காமராஜர் இவ்வளோ பெரிய தலைவர் உங்களுக்கு தெரியும். இப்போ உள்ள இவ்வளோ நவீன டெக்னாலஜிலேயே யோசிக்க முடியாத பல விஷயங்களும் அவர் அந்த டைமில் சாதிச்சு காமிச்சிருக்காரு. படிக்காத மேது ஈஸியான தண்ணி தான் இல்லை. தண்ணி ஆற்றுல கீழே போகுது, ஆனால் மேலே இந்த சேனலில் தண்ணியே இல்லை. டீ கோச்சி எல்லா அருவியிலையும் இப்படி தான் கை வந்துட்டு இருக்கு. அது உண்மையே என்னென்ன அந்த விளாகர்ஸ்குள்ள ஒரு சிக்னேச்சர். கன்னியாகுமரியில ஏகப்பட்ட டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கு, ஆனால் ஒவ்வொன்றா தேடினா கிடைச்சோம். இதுவும் பெரிய டூரிஸ்ட், இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ஆனால் தெரியாத ஏகப்பட்ட இடம் இருக்கு. எஸ், என்னன்னா நீங்கள் நெட்டில் டாப் 10 டூரிஸ்ட் பிளேசஸ் இன் கன்னியாகுமரின்னு போட்டாலும் இந்த மாத்தூர் தொட்டிப்பாலம் வரும். டாப் 5 டூரிஸ்ட் பிளேசஸ்ன்னு போட்டாலும் கண்டிப்பாக இந்த மாத்தூர் தொட்டிப்பாலம் வரும். ஆனால் கொஞ்சம் ஒரு ஃபேமஸான இடம் இது. ஃபேமஸான இடம், ஏசியாலே ஹையஸ்ட் தொட்டிப்பாலம். ஹையஸ்ட் இல்லை, ஹைட்டஸ்ட். பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வழி போகுது இல்லையா, இந்த வழி அப்படியே கீழே போவோம். கீழே ஒரு பார்க் இருக்குது. பார்க் ப்ளஸ் ஆற்றுக்கு போகிற வழி. ஆற்றுக்கு போகிற வழி ப்ளஸ் கீழே அந்த மேலே அந்த பாலத்தை பார்க்கும்போது ஆமாம் வேற வியூவாக இருக்கும். இல்லை தான் நீங்கள் நம்ம ஃப்ரண்ட் லோட் வந்தாச்சுன்னா அங்கே டிக்கெட் எடுத்துடணும். ஏன்னா இந்த சைடு இந்த வழியில் வந்தாச்சுன்னா டிக்கெட் எடுக்க வேணாம். இது ஒரு ஆக்சுவலாக ஒரு திருட்டு வழி. நாங்கள் ஸ்கூல் காலேஜில் எல்லாம் வரும்போது இந்த வழி தான் வரும். இப்போது நம்ம ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு அப்படி வந்தால் சரியாகாது இல்லையா, நாங்கள் இப்படி வந்திருக்கோம். இல்லைன்னா நாங்களே இப்போ அந்த வழி தான் வந்திருப்போம். எல்லாருக்கும் பெரிய வச்சுங்கிறதுக்காக தான் ப்ராப்பராக வரணும்னா ஃப்ரண்ட் லோட் வரணும். திருட்டு வழி வரதா இருந்தால் இப்படி வாங்க. சரி, இந்த ஊர் மக்கள் வந்துட்டாங்க. பாலம் இதோட முடியுது, ஆனால் சேனல் அந்த அடுத்த அங்கே இங்கே போகுது. அடிச்ச வெயிலுக்கு ஒரு சிப்பப்பாவம். இருந்தாலும் கடலும் ரொம்ப ஸ்ட்ரிக்டியா. இப்போதான் வாங்கின பாட்டி எல்லாம் உடஞ்சாரு. சின்ன வயசுல கரைக்கலாம் நம்ம கிடத்தது பாட்டி உடையாத்தது தாருங்க. வேற லெவல்ல இருக்கும்போது இன்னும் வச்சு ஒரு கரைக்கும். சின்ன வயசுல பார்த்தது. சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும் போது இதை கரைக்கி விளாடணும். இன்னும் இதை கரைக்கி ஆள் கூட்டம் அதிகமாக வருது, நிறைய சேல்ஸ் ஆகுது கடைகளுக்கு. நிறைய பிளாஸ்டிக் யூஸ் பண்ணணும். ஆனால் இங்கே ஒரு குப்பை தொட்டி வச்சிடல. ஏன்னா 2 பக்கமுமே ஒரே குப்பையாக தான் இருக்குது, ஒரே பிளாஸ்டிக்காக தான் இருக்குது. என் கையிலே பிளாஸ்டிக் இருக்குது, எங்கே போடணுன்னே தெரியல. நம்ம தொட்டி பாலத்தோட கீழே உள்ள வியூ இது. ஓகே, இது எப்படி கறக்கணும்னு மறந்து போச்சு, அதனால கண்டுபிடிப்போம். சின்ன வயசில் நிறைய கறக்க வாங்கியிருக்கோம். இப்படி வச்சாமா, இப்படி நல்லா சுற்றினோமா, இப்படி நல்லா சுற்றினோமா, நல்லா சுற்றுவோம். அப்போ நிறைய தான் இறந்து சுற்றோம். அடுத்து இப்படி வச்சா இப்படி கரங்கி நிற்கும். ஆனால் இது சரியா கரங்கத்த மாதிரியே இருக்கு. சரி, இப்போ கயிறு மட்டும் தான் உள்ள போடணும். சரியா கரங்கல் இதில் என்ன முட்டாய் உடஞ்சிட்டு இப்போ ஒரு சுற்றுங்க. சக்க வத்தல் கடை ஒரு வீடியோ அடிக்காம பேடிச்சாங்க. அது இப்போ ஃபேமஸ். எல்லா இடத்துலையும் ஒரு காதலர்கள் தஞ்சம் பூங்கும் இடம் இருக்கா இல்லையா, நம்ம மாத்தூர் தொட்டி பாலத்துக்கு காதலர்கள் தஞ்சம் பூங்கும் இடம் தான். பெரும்பாலும் இந்த மாதிரி இடங்கள் நிறைய இருக்கு. குப்பை தொட்டி வச்சிருக்க இடங்களா? எவ்வளோ ஹைட்டு, எங்க தான் அந்த இது இருக்குன்னு தெரியல. குறிப்பு இது வந்து தான் ஒட்ட வச்சுங்க தானே. ஆமாம், குபேரன் திறப்பு. அப்பா என்ன ஹைட்டு பார்க்க. இந்த தெங்கு ரொம்ப சின்ன தெங்கு மாதிரி இருக்கு, ஆனால் கிட்டத்தட்ட இந்த பாலம் 100 அடிக்கு மேலே இருக்கு. பாருங்க, நீண்டு வளர்ந்து நிற்க நம்ம 110 அடி மாத்தூர் தொட்டி பாலத்தை. அதே மாதிரி ஒரு பார்க் ஒன்று கட்டி வச்சிருக்காங்க.
இல்லை இங்கே வழி இருக்கு போயிட்டு அங்கே போய் அறைய மாதிரி குட்டியான பார்த்துருக்குதியா எங்க பார்த்து ஜென்ரேஷன் அப்படி ஒரு வழியா இப்படி போய் அப்படியே கிலோடு சுற்றி வந்து அப்படியே இந்த பாதை ஒரு வழியாக வந்தாச்சு. ஓகே, வெயிலில் நடக்கிறது தான் கஷ்டமாக இருக்குது. அதுக்கு மொத்தம் நீளம் 378 மீட்ரு. அடுத்து சென்டரில் இருக்க பிள்ளை இருக்க ஹைட்டு மட்டும் 115 அடியாம். வேணாம் வேணாம் வாங்கி தருவா போதும். புளி மிட்டாய் இருக்கு. இப்போ 12 கோடி ஆயிருக்கு இந்த இதுக்கு. சம்பவம் இங்கே தான் டீட்டெயில் எழுதி போட்டிருக்கு. என்னன்னா பாலத்தின் விவரங்கள். பாலத்தின் நீளம் 384 அடி, பாலத்தின் உயரம் 101 அடி, பீம்பாய் 01 பேரல். பீம்பாயம் கட்டப்பட்டவர்கள் 1963. கட்டுமான செலவு 6 வருஷமாக கட்டி 13 லட்சம் தான் இருப்பத்தியா. இப்போ அது ஒரு 13 கோடி ஆயிருக்கு. ஓகே, பை பை மக்களே. மாத்தூர் தொட்டி பாலத்தை விட்டு கிளம்புற நேரம் இது. வீடியோ முழுசாக பார்த்த அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.